அப்புறம் எங்கே வந்து மிஸ் பண்ணோம்? ஓ ஊருக்குள்ளே வந்து அப்போ மிஸ் பண்ணோம். மேலே போகும்போது அப்படியே பாடி பின்னாடி இருந்துச்சு. ரிசல்ட் போலாமா? தப்பான டைம் வந்து மாட்டேங்குது. பயமா இருக்கா எனக்கு? சரி ஓகே கிளம்பலாம், அப்போ பார்த்துக்கலாம். ஓகே போலாமா? So hello guys, hope you're doing good. It's a wonderful morning here. Climate பார்த்தீங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு ரைட் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்ல போனால் இப்போது we are riding on Madurai highways and we are going towards Paruvathamalai. ஸோ தமிழில் பார்த்தோம்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம பருவத்தமலை தான் ட்ரெக் பண்ண போகிறோம். மீன் வயல் மதுராங்க சைடில் நம்ம ஸ்டாப் பண்ணி we have finished our breakfast. ஸோ டைம் அரௌண்ட் 8:30 இருக்கும். வித்தின் 2.5 hour 3 hours நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிடலாம். அதுவும் நம்ம ஸ்டாப் எடுக்காமல் போனால் தான் உண்டு. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா பருவத்தமலைக்கும் நம்ம ஏரியாக்கும் கிட்டத்தட்ட 170 kilometers இருக்கும். விச் யூஷுவலி டேக் 3 hours. பட் நம்ம 2.5 hours ரீச் பண்ணிடலாம் ஐ கெஸ் நினைக்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி வில் see. ஸோ எப்படி நம்ம ட்ராவல் பண்ண போகிற பார்க்கலாம். லெட்ஸ் ஸ்டார்ட் த வீடியோ. மட்டி நிறைவா நம்ம தான் ரிலீஸ் பண்ணி வந்தோம் போல. மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும். இது இருக்குல்ல, இங்கிலாந்து இருக்குல்ல, எனக்கு வேணும். சரி நான் வரேன். காப்பி காசு கூட பையன் எப்படி சூப்பராக இருக்கா? இதை வச்சு தப்பிச்சிட்டான். இருக்குது இது இது 500 ரூபா இருக்குதுக்கா அப்படிங்கிறேன். பரவாயில்ல கொடுப்பா. நான் கொடுக்குறேன். இது மாதிரி தான் காலேஜ் ஆப்போசிட்ல 2 கப்புள்ஸ், என்ன இது தெரில, சும்மா நார்த் இந்தியன் கப்புள்ஸ் போல, நம்ம காலேஜ் பசங்க மடக்கிருச்சுங்கடா. ஆப்போசிட்ல வந்து இடம் இருக்கும் தெரியுமா, அக்கா ஒருத்தவங்க ஜூஸ் கடை போட்டிருப்பாங்க, அது பக்கத்துல ஒரு இது இருக்கும், இடம் இருக்கும், அதோட கதவு இருக்கும், அதுல வச்சு 2 இது மறைச்சிருச்சுங்கடா. சபரீஷும் நானும் பைக்ல போயிட்டு இருந்தோம். போயிட்டு ஒரு ஸ்டோன் போட்டு வந்து என்னக்கா பண்றீங்க அப்படின்னு, ஒன்றும் இல்லைப்பா காசு கேட்டோம் பாரு. அது 2 முழிக்குதுங்க நின்றுட்டு. இவங்க பேசுறது புரியலை போல இருக்கு, 2 நின்று முழிக்குதுங்க. அதுக்கப்புறமா போயிட்டு எங்கள்கிட்ட வந்து, தம்பி ஏன்பா எங்கள்கிட்ட கோவப்படுறீங்க, நான் அப்படிலாம் பண்ண நரேஷ் அங்கே தான் ஏற போகிறோம். இது அந்த மலையா? அங்கே தெரியுதுல்ல, அவ்வளோ ஹைட்டுக்கு ஏற தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ ஹைட்டு தான் ஏற போகிறோம். சோழி முடிச்சு நான் ஏற்ற மாதிரி ஒண்ணுமே தெரியலையே. ஊருக்கு வர வழி அங்கே அப்படிதான் நினைக்கிறேன். எல்லாரும் ஒண்ணா போலாம், முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? Paruvathamalai. எங்க நம்ம போறோம்? இதுக்கு இல்லை, இதுக்கு அப்புறம் ஒரு இது டாஸ்க் இருக்கு உனக்கு. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ. போடா வந்துனுக்குறான். கெட் ரெடி ஃபார் தி டாஸ்க். போடா. ஏய் யாராவா? ஓகே அட்லாஸ்ட் 450 ஸ்டெப்ஸ் கடந்துட்டோம். வணக்கம்டா மாப்ள. நரேஷ்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வந்தா கிளம்பிடலாம்.
கட்டவரல அப்படியே பூஸ் பண்ணி புரியல 1000 தானா 1000 வந்துட்டுமா? த ஹோல் ட்ரிப்லேயே நம்ம பண்ண ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜ் அண்ட் ஹெல்மெட்ஸை கையிலே கொண்டு போனது தான். ஸோ நாங்கள் இதெல்லாம் பார்க்கிங்கில் வச்சு லாக் பண்ணிட்டு வர வேண்டியது. பட் we didn't know about this. ஸோ அதனால் நாங்கள் மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். பாதியில் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வருது இதுக்கப்புறம் நம்மளால் தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸ்ட்டை கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த கடையில் இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு போங்க, ஸோ ரிட்டன் வரும்போது நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ we decided to give our bags and helmet to that shopkeeper. ஸோ கொடுக்கும்போது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக எங்கள் கேமரா நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி தான் கொடுத்தோம். பிகாஸ் அதில் எக்ஸ்பென்சிவான திங்ஸ்லாம் இருந்தது. ஃபார் அவர் ஓன் சேஃப்டி பர்பஸ் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். மை சஜஷன் இஸ், நீங்கள் போகும்போது ஒரு ஹேண்ட் பேக், வேஸ்ட் பேக் இந்த மாதிரி சின்னதாக கொண்டு போனீங்கன்னா ஸோ இட் பி யூஸ்ஃபுல். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே எங்களுக்கு பேக்ஸில் நீங்கள் கொண்டு போகிறது சான்ஸே இல்லை. நாங்கள் ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தோம். தேர் இஸ் நோ பாசிபிலிட்டிஸ், நோ வே தேர். ஸ்டோரேஜ் வந்து அண்ட் இதுக்கப்புறம் வரப்போது தான் இருக்கிறது டஃபஸ்ட் பிளேஸ். இதுக்கப்புறம் டஃப்பான பிளேஸ் இருக்குது. பட் ஃபார் நவ் இதுதான் இருக்கிறது டஃப்பான பிளேஸ் நாங்கள் நடந்து போகிறதுக்கு. இட்ஸ் அ தேர்ட் ஸ்டேஜ். கிளைம் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே பிளேன்ஸ் ஆஃபீஸ் எதுவுமே கிடையாது. இங்கே இருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா அப்படி இன்க்ளைண்டாக 45 டிகிரி 35 டிகிரி ஆங்கிளில் தான் இருக்கும். ஸோ விச் வில் மேக் யூ டயர்ட் சூன். அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நீங்கள் ஏறுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது லஞ்ச் டைம் 2 o'clock கிட்ட ஆச்சு. we didn't take our lunch or snack எதுவுமே நாங்கள் கொண்டு போகல. நாங்கள் ஒரு வேஸ்ட் பேக் மட்டும் தான் கொண்டு போனோம். அதில் எங்கள் ஸ்டோரேஜ் டிவைஸ் அண்ட் எக்ஸ்ட்ரா எல்லாமே அதில் இருந்துச்சு. ஸோ இங்கே நீங்கள் ஒரு ஃபீட்டு மேலே ஏற இங்கே மிஸ்ட் அண்ட் ஃபாக்லேருந்து ஒரு சில்னஸை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மேலே ஏற இன்னும் உங்களுக்கு போனஸ் பாயிண்ட்டாக வியூ பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஜஸ்ட் செக் இட் அவுட். வந்துருக்குன்னா இல்லை நாளைக்கு வரணும். நீங்கள் ஓரளவுக்கு கூட்டுறது ஏற முடியாது. அங்கே இருக்க ஒரு லோக்கல்கிட்ட பேசும்போது தெரிஞ்சது நாங்கள் இன்றைக்கி மேலே ஏறது ரொம்ப கஷ்டமான விஷயம்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி மாத பிறப்பு, அது மட்டும் இல்லாமல் விசேஷ நாள் சொன்னாங்க. நாங்கள் போன டேட்டுக்கு முன்னாடி நாள் அடுத்த நாள் நாங்கள் போயிருந்தோம். இந்த மாதிரி கூட்டமே இருந்துக்கு ஈஸியாக ஏறி இருக்கலாம் போல். பட் நாங்கள் இது எதுவுமே தெரியாமல் வந்து நாங்கள் அந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டோம். பட் we had a plan. க்யூரில் நிற்காமல் அந்த மலையில் நாங்களே ஏறி போகலான்னு சொல்லிட்டு we started climbing. அது மட்டும் பாதி வேலை ரீச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது we couldn't take a further step. எங்கள் ஷூஸ் எல்லாம் ரொம்ப ஸ்கீடியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த மலையில் அதுக்கு முன்னாடி ஏறத்துக்கு வழி இல்லை. அதனால் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். பட் டைம் போக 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 கூட்டம் அதிகமாகிட்டே இருந்தது தவிர பட் அங்கே நான் ஏறதுக்கான சான்ஸே கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் டிசைட் பண்ணி மறுபடியும் கீழே வந்துவிட்டோம். ஸோ அதனால் இந்த ட்ரிப் இதோட முடிஞ்ச சான்ஸ் கேட்டிங்கன்னா இது முடிவில்லடா, ஆரம்பம். இல்லை, இதுக்கப்புறம் தான் ஒரு மெயினான செக்மெண்ட்டே உங்களுக்கு இருக்குது. இது ஒரு பயங்கரமான வியூ பாயிண்ட்ஸ்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா ஸ்டே டியூன் ஃபார் த செகண்ட் பார்ட். மட்டமாமே